Hi all, it's me Priyanka again. என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு ரிப்ளை பண்ணி காம்ப்ளிமெண்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். கன்சிஸ்டன்சி இஸ் த கீ டு சக்ஸஸ். நான் என்னோடய பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்து நல்ல வீடியோ ஷேர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். அகெயின் இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரசம், நான் எப்போவுமே பெப்பர் அதிகமாக நல்லா கொதிக்க விட்டு தான் நான் பண்ணுவேன் ரசம். ஸோ அடுத்தது இன்றைக்கி சௌச்சௌ பொரியல் அண்ட் வாழைக்காய் பொரியல் தான் சைட் டிஷ். இன்பிட்வீனில் மார்னிங் மேத்ஸ் ரிவிஷன் கிருஷவுக்கு எக்ஸாம்ங்கிறதுனால ஸோ அது பாபுவோட லன்ச் பேக்கிங். அண்டு மார்னிங்க்கு உப்மானாலே நான் வந்து அது ப்ராப்பராக பிளேட்டிங் பண்ணணும், நெய் போட்டு, அப்போ தான் கொஞ்சம் இறங்கும். ஸோ கிருஷவ் கொஞ்சம் இருமலாக இருந்துச்சு. ஸோ அதனால் மஞ்சள், பெப்பர் அண்டு நாட்டு சக்கரை போட்டு பால் நைட் கொடுத்தேன். அண்டு நான் இப்போலாம் தண்ணி கொடுக்கும்போது இந்த சியா சீட்ஸ் யூஸ் பண்ணுறேன், பெட்டராக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.